ஆக்ஷன் கேமரா சூப்பர் பைக்கை பேர்ன் பண்ண சொல்லி ஒரு வக்கீல் அட்வொகேட் வெங்கடேஷ் அட்வொகேட் அப்படிங்கிற யூடியூப் சேனல் ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் போட்டாரா அப்படின்னு தெரியல, போட்டிருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அவர் நிறைய இந்த மாதிரி விஷயங்களுக்கு பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இந்த விஷயங்களில் வந்து அவர் மென்ஷன் பண்ணிக்கிறது நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. இந்த ஆக்ஷன் கேமரானால் கவனங்கள் சிதறுது, ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, மைக் யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் அதே மாதிரி இதுவும் யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் கவனம் சிதறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் வக்கீல் விக்னேஷ் அவர்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இது வந்து நீங்கள் தொடர்ந்து இதுக்கு முன்னாடி உங்கள் வீடியோலாம் பார்க்கும்போது இந்த வாசனோட வீடியோ, வாய்ஸ் ஸ்பீட் வீடியோலாம் போட்டு நீங்கள் ரொம்ப இது பண்ணியிருக்கீங்க. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு பர்சனலாக அந்த மோட்டோவில் கம்யூனிட்டி மேலே ஒரு வெறுப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அவங்களாம் கோடி கோடியே சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் பேசின மாதிரி தெரியுது ஒழிய சமூக கருத்து இருக்கா இந்த விஷயத்தில் அப்படிங்கிறது கேள்விக்குறியான விஷயம். ஏன் அப்படின்னா, இந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் இதில் வந்து மோட்டோர் கம்யூனிட்டினால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு லெவலில் ஒரு கேஸ் கூட வரைக்கும் ஃபைல் ஆகலை. சில பேர் வந்து ரேஷ் டிரைவ் பண்ணுறாங்க, நீங்கள் வீலிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்ற கருத்து இல்லை. அது வந்து அவங்கனால தான், அவங்க மாதிரி ஆட்களால் தான் இந்த மாதிரி ஆட்களோட பேச்சுக்கு ஆளாகப்படுங்கிறது உண்மை தான். ஆனால் நீங்கள் ஒரு பொறுப்புள்ள ஒரு அட்வொகேட்டை வக்கீலாக ஒரு யூடியூப் சேனலாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எத்தனை ஆக்சிடென்ட் வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவ், ஓவர் நைட்டில் கொடூர விபத்துகள், அப்புறம் வந்து ரோடு சரியில்லாதனால எத்தனை விபத்துகள் நடந்துச்சு, ரோடு திடீர்னு வழுக்கி விழுந்து அந்த விழுந்த நேரத்தில் பின்னாடி இருக்கிற வண்டி எத்தனை இடத்துல வந்து விபத்துகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு கணக்கெடுத்து, ரோடு ஆக்சிடென்ட்னால எந்த விபத்துன்னு சொல்லி எங்கேயாச்சும் ஃபைல் ஆயிருக்கா, அது தவிர்க்கப்பட்டிருக்கா, எத்தனை ஹைவேஸில் திடீர்னு பெரிய பள்ளங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஏன் அப்படி கேட்குறேன்னா, இந்த ஆக்ஷன் கேமரா கம்யூனிட்டி அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. இப்போ வந்து ரோட்டில் போய் ஒருத்தட்ட போய் பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்க ஒருத்தட்ட போயிட்டு ஆக்ஷன் கேமரா என்னென்னு கேட்டால் தெரியுமா, மோட்டோ ப்ளாகிங் என்னென்னு தெரியுமா? மொத்தமாக தமிழ்நாட்டில் ஒரு எத்தனை பேர், 10,000 பேர் வச்சுருப்பாங்களா? சும்மா ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்லேருந்து ஒரு ஆசைக்கு கேமரா வச்சுருக்கவங்கலேருந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு 1000 பேர் இருப்பானா? இல்லை நான் 5000 பேர், சும்மா ஒரு தோராயமாக சொல்கிறேன், 5000 பேர் வச்சுருப்பானா பைக் வச்சுருக்கவன்ல இந்த மாதிரி கேமரா வச்சுட்டு மோட்டோ ப்ளாகிங் பண்ணுறது தான் அவ்வளோ ஈஸி கிடையாது மிஸ்டர் விக்னேஷ். அதில் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு சும்மா 2 நாள் 1 மாதம் பண்ணிவிட்டு விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களோட இந்த ஒரு வேளை இப்போ எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த உங்களோட பெட்டிஷன் ஒரு வேளை வந்து போலீஸ் கமிஷனருக்கு போய் அது வந்து ஒரு நாளைக்கு போலீஸ் கமிஷனர் வந்து இது ஒரு நியூஸாக வந்து ப்ரெஸ் மீட்டில் கொடுத்தாரு அப்படின்னா, இந்த மோட்டோ ப்ளாக் கம்யூனிட்டிக்கு வந்து இருக்கிற அந்த 5000 பேரோட வாழ்க்கை வந்து பாதிக்கப்படும். அப்படிங்கும்போது யாருமே வந்து இதுக்கு ஹெல்ப்புக்கு வரமாட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க, இந்த வாசனும் அப்புறம் செரி வ்ளாக்ஸ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பாதிக்கப்படுவாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இல்லவே இல்லை. அப்புறம் இவன் வந்து அஜீஷ், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை விட்டு வெளியில் தான் பண்ண போகிறாங்க. இவர் செரிங்கிற ஒரு வெளியில் போய் 2 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் கழிச்சு வரப்போகிறேன்னு சொல்லிட்டாரு, ஃபாரினில் தான் இருக்க போகிறாரு. இப்போ இது வந்து ஒரு ஸ்போர்ட்டு, ஒரு அட்வென்ச்சராக தான் நீங்கள் பார்க்கணுமே ஒழிய, இது வந்து இதனால தான் ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு கொண்டு போனீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு சமூக கருத்து இல்லை அப்படிங்கிறது தான், சமூக அக்கறை இல்லை அப்படிங்கிறத தாண்டி வேறு எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து யாராச்சும் ஒருத்தர் வீலிங் பண்ணாங்கன்னா அதை நீங்கள் போர்ட்ரேட் பண்ணுறதுல எந்த தவறும் இல்லை. ஒருத்தர் இந்த ஸ்போர்ட் பைக் வச்சு நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த சேலத்தில் நிறைய பேர் வந்து, சேலம் சைடில் எனக்கு சரியாக யூடியூப் சேனல் ஞாபகம் இல்லை, சேலம் சைடில் சூப்பர் பைக்ஸ் வச்சுட்டு இதை வந்து வீலிங்கு பப்ளிக் ரோட்லேயே பண்ணுறாங்க. அவங்களாம் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்க, சப்ஸ்கிரைபர் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க, சில லட்சங்கள் 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி இருக்கவங்க பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது, அது தெரியாமல் இருந்துட்டு போட்டோம். அதே மாதிரி அது மாதிரி பண்ணுறவங்கள நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி, இந்த பாருங்கள் இந்த போலீஸ் அவன் கேமரா வச்சுட்டு அவனே மாட்டிக்கிட்டான், அவனை பிடிச்சி அந்த வீலிங்க்கு என்ன தண்டனையோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபைல் பண்ணிங்கன்னா அவன் பண்ணாமல் இருப்பான். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஆக்ஷன் கேமராவே வந்து பேர்ன் பண்ணணும்னு சொல்கிறது வந்து பேர்ன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கேரளாலே வந்து ஒரு ரூல் போட்டு அது இன்னும் சட்டமாகலாம் வரல. ஆனால் இங்கே இன்றைக்கி என்ன சுச்சுவேஷன் அப்படின்னா, இந்த மாதிரி முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு போலீஸ் கமிஷனர் வந்து இது ஒரு அறிக்கையாக கொடுத்துட்டாரோ இல்லை வந்து நோட்டீஸில் வந்துருச்சுனாலே இப்போ வந்து இதை வந்து ரோட்டில் போகிற ஒரு சின்ன மோட்டோ ப்ளாகருக்கு வந்து பெரிய பிரச்சனை ஆகும். அங்கே போய் பிரச்சனை, போலீஸோட சண்டே ஆகும். நீ வந்து அவன் சட்டம் இருக்குமா அவன் இல்லைம்மா, ஏன்னா இருக்கிற சட்டத்துக்கே வந்து இங்கே நிறையா பேர் வந்து ஆர்கியூமெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஆர்சி புக் கையில் வச்சுருக்கணுமா வேண்டாமாங்கிறது ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குது. சில பேர் டிஜிலாக்கில் வச்சுருக்கலான்றாங்க, ஒருத்தன் கையில் வச்சு ஃபோட்டோவில் எடுத்து காட்டால் ஒத்துக்க மாட்டேன்றாங்க போலீஸு. நீ வந்து நேரில் கொண்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட் வச்சுருக்கணுமா, சில பேர் வந்து டிஜிட்டலாக வச்சுருக்கலான்னு சொல்லுவான். ஸோ இது மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிகள் இருக்குது. ஸோ அந்த கான்ட்ரவர்சி இதே ஒன்று சேர்த்து விட்டிங்கன்னு வச்சிங்கன்னா அவன் வந்து கேமரா பிடிச்சி முறுக்குவான். கேட்டாக்க வந்து போலீஸ் கமிஷனர் கேஸ் போட்டுச்சுமா, நம்ம போய் எவனும் போய் கேஸில் போய் கோர்ட்டில் இன்னும் வாதாடுறதுக்கு யாருக்கு டைம் கிடையாது, இது கிடையாது. ஏன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு பெரிய கம்யூனிட்டி கிடையாது. ஒரு 5000 பேர் 6000 பேர் இருக்கிறவங்க வந்து யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவன் கேமரா கழட்டி வச்சுட்டு வேலையை பார்த்துட்டு போயிடுவான். நீங்கள் ஃபுல் ப்ரொஃபஷனலாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 யூடியூப் சேனலுக்கு மேலே கிடையாது. அதாவது ஃபுல்
ஃபுல் டைமாக இதே வந்து யூடியூபாகவே பண்ணுறவங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்களாம் வந்து ஆல்ரெடி வெல் செட்டில்டு இருக்காங்க, வேறு இடத்துல போயிட்டு இருப்பாங்க. இதுலேருந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் ஒரு அதாவது ஒரு 100 சப்ஸ்கிரைபர் 200 சப்ஸ்கிரைபர் 1,00,000 2,00,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துக்குங்க. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா வாசன் வந்து டுக்காட்டி பைக் எடுத்துக்கிட்டு பெங்களூர் ரோட்டில் வீலிங் பண்ணிட்டு போயிருக்காப்புல. கேட்டால் பைக்கு டெஸ்ட்டு மாப்பில் அது வந்து பைக் வீலிங் ஆகுது, அது வந்து வீல் ஸ்டாப்னு சொல்லிட்டு ஒரு செட்டப் இருக்குது, அதை செக் பண்ணுறாராமா. ஸோ இதெல்லாம் வந்து வீலிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறு. ரேஷ் டிரைவிங் பண்ணவே கூடாதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் வந்து நான் சூப்பர் பைக் இப்போ இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்லணும். இவர் சொல்லிக்கிறாரு இப்போ வந்து சூப்பர் பைக்கு பேன் பண்ணணும் அப்படிங்கிறாரு. இது வந்து நம்ம நார்மல் மென்டாலிட்டிலேருந்து பார்க்கும்போது இது கரெக்டுன்னு தெரியும். எப்படின்னா வந்து ரோட்டில் வந்து இப்போ ஓஎம்ஆரில் ஈஸியாக சென்னையில் எங்கேயும் பார்த்தீங்கன்னா 150 200 100க்கு மேலே எங்கேயுமே ஹை ஸ்பீட் போட்டுக்க மாட்டாங்க. ரொம்ப ரேரான சில இடத்துல 120 ஹை ஸ்பீட் போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் 80 40 தான் நிறைய இடத்துல போட்டிருப்பாங்களே. ஆனால் இந்த சூப்பர் பைக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 80 கீழே போக முடியாது. அப்படிங்கும்போது எதுக்கு சூப்பர் பைக் விற்கிறாங்க ரோட்டில் அப்படிங்கிற கேள்வி சாதாரண குடிமகன் எல்லாத்துக்குமே வரும். அது மாதிரி இது போட்டுருக்காரு. ஆனால் இது வந்து 10 பைசா செல்லுபடி ஆகாது. ஒருத்தவங்க திரும்பி பார்க்க மாட்டாங்க. எல்லாமே கார்பரேட்டு. கேடிஎம்மோ டுக்காட்டியோ காவாசாகி நிஞ்சாவையோ யாருமே வந்து எந்த ஒரு தனிநபரும் எந்த ஒரு கவர்மெண்ட்டும் வந்து தடை பண்ண முடியாது, தடை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதனால் வந்து டேக்ஸ் பேயர்ஸ் அதிகம், வாங்குறவங்க அதிகம், பெரிய கார்பரேட்டு. ஸோ அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க கையில் எடுக்கிறது இந்த 1,500 20,000 ஆக்ஷன் கேமரா யூஸ் பண்ணுறவனை வச்சுட்டு தான் நீங்கள் வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா இளைஞர்கள் வந்து ஆக்ஷன் கேமரா சைடு வரது தவறு கிடையாது. ஏன்னா வந்து நிறைய ஆக்ஷன் இப்போ நீங்கள் ஒரு வீடியோ காட்டுறீங்க, அந்த வீடியோவில் வளைஞ்சு போகிறான். அந்த வளைஞ்சு போகிறவனை எடுக்கிறதே ஒரு ஆக்ஷன் கேமரா தான். அந்த ஆக்ஷன் கேமரா இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து அவன் எடுத்து இந்த பாருங்க வண்டி ரேஷ் டிரைவ் பண்ணுறான்னு சொல்கிறீங்க, காட்ட முடியுது. ஸோ அது ஆக்ஷன் கேமரா இருக்கிறது வந்து ஒரு நெருடலான அதே சமயம் இன்னொரு விஷயம் நீங்கள் காட்டிருக்கீங்க, பெண்களை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் நீங்கள் கரெக்டாக காட்டின கிளிப்பு வந்து நான் வந்து அஜீஸோட ப்ளாக்லேருந்து எடுத்துருக்கீங்க. அஜீஸுங்கிறவர் வந்து சொல்லிட்டு தான் பண்ணிக்கிறாரு. அது எவ்வளோ சென்சிட்டிவாக பண்ணாங்கிறது நான் பார்த்தேன். அது வந்து நான் அந்த பொண்ணோட கேட்டு தான் பண்ணேன், வேண்டாம்னாக்க நான் போடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டோட தான் போட்டிருக்காப்புல. இது வந்து சில பேர் இதை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போகிறது தான் பெட்ரு. இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு பொண்ணுங்களை எடுத்து போடுறாங்க, அவங்க அனுமதியெல்லாம் போடுறாங்க, சைல்டு அபியூஸ் அப்படி இப்படி கொண்டு போனீங்கன்னா அது வந்து ஓவர் சீரியஸாக போகும், தேவையில்லாத விஷயங்கள். ஆனால் இது மாதிரி பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. மோட்டோ பிளாகர்ஸ் வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருங்க. சீனியர் இருக்கவங்க உடனே வந்து அவன் படத்தில் குடிச்சு நடிக்கல, இவன் குடிச்சு நடிக்கலையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவங்களாம் கேட்டு யாருமே வரப்போகிறதில்ல. அஜித் விஜயோ ரஜினியோ குடிச்சிட்டு நடித்தாங்க, தம் அடிச்சுட்டு நடித்தாங்க. ஆனால் யார் கேட்க முடிஞ்சு? அவங்களுக்கு பேக்ரவுண்ட் இருந்துச்சு, அவங்களுக்கு தெருக்கு வந்து ரசிகர் மன்றங்கள் இருந்துச்சு. யாராச்சும் ஒருத்தர் வந்து போலீஸ் வந்து சண்டை போட்டாங்க, அவன் எதிர்த்து பேசுகிறதுக்கு 1,00,000 பேர் 10,00,000 பேர் இருந்தாங்க. உங்களுக்கு இருக்கிற சில லட்சம் பேர் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்க வந்து உங்களுக்காக வந்து போராட மாட்டான். உங்களுக்கு நாளைக்கு ஒரு வேளை ஒஸ்ட்டு கேஸ் தமிழ்நாட்டில் ஆக்ஷன் கேமரா பேர்ன் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? எத்தனை பேர் வந்து போராட்டத்துக்கு வருவாங்க? எத்தனை பேர் இந்த கேஸ் நடத்தி அதை வின் பண்ணுவீங்க? ஒன்றுமே வர முடியாது இல்லையா? ஸோ அதெல்லாம் நடக்க போகிறதில்ல. இருந்தாலும் ஒரு இமேஜின் சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த ரோட்டில் வீலிங் பண்ணுறதோ ரேஷ் ட்ரைவ் பண்ணுறதோ ஓட்டி கட்டுறங்கிற பழக்கத்தில் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். இன்க்ளூடிங் வாசன். நான் முந்தானேற்று பார்த்த லேட்டஸ்ட் வீடியோவில் அவர் வந்து வீல் பண்ணிருக்காரு பெங்களூரில். இது வந்து மிக மிக தவறான விஷயம். அதே சமயம் அந்த போலீஸை வந்து முறைக்கிற மாதிரி போட்ட வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து அந்த அவரோட மீட்டப்பில் வந்து தமிழில் வந்து போலீஸை முறைச்சி நிற்கிற மாதிரி போகிறாப்புல. கண்டிப்பாக சைல்டிஷான விஷயம் அது. இது வந்து இதனால் கெட்டு போவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அது உங்களோட இமேஜுக்கு உங்களோட வளர்ச்சிக்கு தேவையில்லாத விஷயமா இருக்கும். ஸோ இதுதான் நான் பேசி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பைக்ல வீலிங் ஆகக்கூடாதுன்னு சென்சார் இருக்குன்னு நினைக்கிறேங்க. அதனால தான் பாப் அப் பண்ணும்போது டக்குன்னு ஆட்டோமேட்டிக்கா டவுன் ஆச்சு.